Whirlpool fridge, 340 liters. Model 6th sense. நல்ல ஐஸ்கிரீம் ஸ்பெஷல்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்கள் 5 மினிட்ஸில் ஐஸ் ஆகிடுமா. செம்ம சில்லு இருக்குது. ஓட்ட உடனே சில் பயங்கரமாக வருது. மேலே பாடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. செகண்ட், ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. செகண்ட் இங்கே பாருங்கள், கீழே தேர்டு எல்லாமே மாற்றிக்கலாம். எல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸோடு கொடுத்துருக்குறாங்க. கீழே செல்ஃப் நல்ல பெருசாக இருக்குது, வைக்கிறதுக்கு நல்ல ஸ்பேஸோடு இருக்குது. கீழே வந்து ட்ரா ஃப்ரூட் அண்டு காய்கறி வச்சுக்கலாம். நல்ல ஸ்பேஸ் இருக்குது. சில் நல்லா கிடைக்கிது.